ஒரு கோழை வீரனான கதைதான் இது. அவனோட நிக்நேம் என்ன தெரியுமா? உலகத்திலேயே பலவீனமான. ஆனா இதுல மிகப்பெரிய ரிஸ்க் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. நான் வர ரெடியா இருக்கேன். ஆனால் கோழைக்கு தெரியவில்லை, இன்றே அவனது கடைசி நாள் என்று. ஜூலியை கூட்டிக்கிட்டு இருந்து போயிடுங்க. நான் உயிரோட திரும்ப வந்தா அப்ப உங்ககிட்ட இதை வாங்கிக்கிறேன். அந்த ஒருத்தரையாவது நான் கொன்னுட்டு தான் சாவேன். நான் எப்பவும் பலவீனமானவன் தான். அதனாலதான் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. வாழவும் தெரியாத சாகவும் தெரியாத கோழை அவன். நான் சாக விரும்பல. இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும். கடைசி மூச்சில் நிகழ்ந்தது கோழையின் சாவு. கோழை இறந்து வீரன் அந்த ஹண்டர் சீரை வேட்டையாட வந்த ஹண்டரை பார்க்க தயாராகுங்க. என்ன நடந்துச்சு? தொற்றையில கொண்டு பூச்சி மாதிரி நசுக்கிறானே. வீரங்களாக இருக்க வாய்ப்பே இல்லை.